இன்றைக்கி பாலக்கீரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதோட கட் பண்ணி வச்ச பாலக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. 4 பூண்டு பல், 1 பச்சை மிளகா, 1 வெங்காயம், 1 தக்காளி, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் சாம்பார் பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் பருப்பை இது மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. பருப்பையும் கீரையும் இது மாதிரி கடைஞ்சிக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு இதில் பெருங்காயம் போட்டு நம்ம கடைஞ்சி வச்சிருந்த கீரையை ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ கடையலுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் இல்லைனா 2 நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு கொதி விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்ம ரொம்ப டேஸ்டியான பாலக்கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.